கொரியர் செலவை வந்து ஃப்ரீயாக பண்ணி அனுப்புகிறோம் நம்ம 5 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ. ஏன்னா ஒரு சர்வீஸ்னு போனால் தான் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் 300 செலவு. 5 வருஷம் உங்களோட 1 ரூபா கூட வாங்க மாட்டோம். இதுக்கு பிளம்பர் தேவை கிடையாது. ரெண்டாவது வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் கிட்டனா நீங்கள் வெயிட் பண்ணணும். இதை வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஆன் பண்ண 30 செகண்டில் சுடு தண்ணி வரும். நான் சொன்ன மாதிரி இதுக்கு தான் இவ்வளோ தான் இதோட ஃபிட்டிங் மெத்தடே இவ்வளோ தான் உங்களுக்கு வந்து. ஸோ இதை பார்த்தாவே தெரியும். ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டுறது கழட்டுறது தான் இதான் ஃப்ரண்ட்டு. இதுக்கு 7 வருஷம் கேரண்டி இருக்குது. வணக்கம் மக்களே, வெல்கம் டு மார்க்கெட் ராஜா. என்னோட பேர் பனி சிவராஜ். எங்கே வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு இல்லை, நான் 2 days பிஃபோர் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் கார் வாஷிங்னு. இங்கே அதே கடையில் இன்னைக்கு சன் க்ரீசர்னு சொல்லி 2 வேரியன்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று இந்த வேரியன்ட், இன்னொன்று இந்த வேரியன்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 30 செகண்ட்லேயே உங்களுக்கு ஹீட்டர் ஸ்டார்ட் ஆயிரும். இதோட டெமோ பீஸு, ப்ரைஸ், வாரண்டி எல்லாமே உங்களுக்கு வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம அதுக்கப்புறம் சேனல் ஃபஸ்ட்டே பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் டு மார்க்கெட் ராஜா கிட்ட பிள்ளைங்க. ஓகே, வீடியோ போகலாம். அதாவது நீங்கள் கேட்ட விஷயம் என்னன்னா, இந்த வாட்டர் ஹீட்டரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நம்ம ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டருக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, பெரிய வாட்டர் ஹீட்டர் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிளம்பர் தேவைப்படும். இதுக்கு பிளம்பர் தேவை கிடையாது. ரெண்டாவது வந்து ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்னா நீங்கள் வெயிட் பண்ணணும். இதை வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஆன் பண்ண 30 செகண்டில் சுடு தண்ணி வரும். இது எல்லாமே லைவாகவே ஒரு டெமோலேயே கூட நம்ம உங்களுக்கு காட்டுறோம். இதுக்கு வந்து பிளம்பர் எலக்ட்ரிஷியன் தேவையில்லை. எங்கேயாவது டூர் போகிறதுனா நீங்கள் கையிலேயே கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஆமாம், ஒரு வீட்டில் 3 பாத்ரூம் இருக்குது, இல்லை ஒரு பாத்ரூம் இருக்குது, மேலே ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா கூட அந்த ஒரு ரூமுக்கு என்றைக்கா ஒரு கெஸ்ட்டு வராங்க, இல்லை ஏஜ்டு பீப்புள் இருக்காங்கன்னா 8000 10,000 இதை கொண்டு போய் கூட நம்ம அங்கே மாட்டிக்கலாம். ஒரு 1 வீக் இல்லை, இப்போ குறிப்பிட்ட நேரில் குழந்தைங்க ஸ்டடி ரூம் இருக்குது, மேலே தனியாக இருக்குது, அவங்க படிக்கிறாங்கன்னா அங்கே கூட ஸோ அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணலாம். ஒரு கிச்சனில் வச்சு நீங்கள் வாஷ் பண்ணுறதுனா கூட வாஷ் பண்ணலாம். இதை எடுத்து காட்டுற பாருங்கள். இதில் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 2 மாடல் இருக்குது உங்களுக்கு. ஓகேங்களா, இதில் வந்து 2 மாடல் இருக்குது. இது வந்து முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா பாருங்கள், சன் வாட்டர் ஹீட்டர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இதே பேரில் ஒரு 14 பேருக்கு மேலே சன்னை மட்டும் பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. பட் அது பக்கத்தில் பண்ண எக்ஸ் ஒய் யார் என்னென்னமோ சோன்ஸோ நிறைய இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ரெஜிஸ்டர்டு மார்க் கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராண்ட் நேமுக்கு இவங்களுக்கு ரெஜிஸ்டர் ஒருத்தருக்கு தான் கொடுப்பாங்க. ஸோ இதில் வந்து எந்த புனைப்பெயரும் இல்லாமல் வெறும் சன்னுன்னு மட்டும்தான் வரும். ஸோ அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாங்கள் 19 வருஷமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ வேறு பண்ணுறவங்க அவங்க இண்டிவிஜுவல் நேமில் பண்ணாமல் சன்னை போட்டு பின்னாடி இப்போ சரவண பவன், ஸ்ரீ சரவண பவன், இப்போ நடராஜ் ஜாமெண்ட்ரி பாக்ஸே ஒருத்தர் நட்ராஜ்னு போடுவாங்க. நடராஜன், நான் டியை வந்து டீயா போட்டுக்கிறேன். அதெல்லாம் கேட்க முடியாது, சட்டத்தில் உள்ள விஷயங்கள் தான். அதனால் அதெல்லாம் வந்து நம்மளால் கேட்க முடியாது. ஸோ ஆமாம், இது வந்து நம்ம இந்த ஒரே ட்ரஸ்ட்டு வேணும். எங்கள்கிட்ட இன்னும் 10 வருஷமாக யூஸ் பண்ணாமல், அதாவது சர்வீஸே பண்ணாமல் வைக்கிறவங்களாம் வச்சுருக்குறாங்க. ஆமாம், ஓடி 10-15 வருஷமாக யூஸ் பண்ணுறவங்க கூட வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி இதை பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு வந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2380 ரூபா வருதுங்க இது. ஓகேங்களா, 2380 ரூபா வருது உங்களுக்கு வந்து. ஸோ பாருங்கள், இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது 2380 ரூபா. இதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹோஸ் பைப் ஒன்று வந்துடும். நான் சொன்ன மாதிரி இதுக்கு தான் இவ்வளோ தான் இதோட ஃபிட்டிங் மெத்தடே இவ்வளோ தான் உங்களுக்கு வந்து. ஸோ இதை பார்த்தாவே தெரியும். ஜஸ்ட் லைக் ஒரு ஃபோட்டோ மாட்டுற மாதிரி மாட்டுறது கழட்டுறது தான் இதான் ஃப்ரண்ட்டு. இதுக்கு 7 வருஷம் கேரண்டி இருக்குது. 7 வருஷம் நீங்கள் கொடுக்க 2380 ரூபாய்க்கு 7 வருஷம் கேரண்டி இருக்குது. ஒருவேளை புதுசாக யூஸ் பண்ணுறவராக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு தண்ணியை ஃபில் பண்ணி அவுட்லெட்டில் தண்ணி வெளியே வந்த உடனே தான் சுவிட்ச் போடணும். இன்னும் ஒரு படி மேலே போய் டெக்னிக்கல் இஷ்யூவாக சொல்கிறேன். உள்ளே இருக்க மிட்ஜெட் எலமெண்ட் வந்து 6 ரோல் 7 ரோல் இருக்குது. சுவிட்ச் ஆன் பண்ண நெருப்பாக மாறுற பொழுது தண்ணி இருந்தால் தண்ணி சூடாகும். தண்ணி இல்லை, இவ்வளோ தண்ணி இருக்குது, மேலே தண்ணி இல்லைன்னா கூட அந்த மேல் பகுதி டேமேஜ் ஆச்சுன்னா உங்களுக்கு வாரண்டியில் கிளைம் ஆகாது. ஸோ அதனால் எப்போவுமே அவுட்டில் தண்ணி வந்ததுக்கப்புறம் போடுங்க. ஓகே, எங்கள் டேங்க்கில் தண்ணி தீந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனை, இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடும். சார் ஒரு சில குளிச்சுட்டு பைப்பை மட்டும் மூடிட்டு சுவிட்ச் ஆஃப் நம்ம ஏதோ ஒரு யோசனை, இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். இங்கே உள்ளுக்குள்ளே இருக்க தண்ணியோட, ஆனால் ஒன்ஸ் ஃபில் பண்ணிங்கன்னா 10 வருஷம் ஆனாலும் இந்த தண்ணி இப்படியே தான் இருக்கும். எப்போ இந்த தண்ணி குறையும்னா, இந்த ஹோஸை நம்ம பைப்பில் சொருவி இருக்கும் இல்லைங்களா, இதெல்லாம் நான் உங்களுக்கு லைவாக டெமோலி காட்டுறேன். இதை பிடிங்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் தண்ணி ரிட்டர்ன் ஆகிடும். அது தெரியாமல் போட்டுட்டு சுவிட்சை போட்டாங்கன்னா தான் விஷயம். ஸோ இது மட்டும் நீங்கள் பண்ணாதீங்க. மேலே இருக்கிறது இது வந்து ரீஸ்டார்ட் பட்டனு. இந்த க்ரீன் லைட் வந்துச்சுன்னா சூடு வருதுன்னு அர்த்தம், ரெட் லைட் வந்தால் கட் ஆஃப் ஆகிடுச்சுன்றது அர்த்தம் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த மெஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2680 ரூபா வரக்கூடியது உங்களுக்கு. ஸோ இதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ நல்லாவே தெரியுது பாருங்கள், இதுக்கு இந்த மாதிரி ஹோஸ் வந்துடும். ஸோ இதோட சைடு தெரியுது இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஹீட்டரை பொறுத்து 2 வந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்சிபி சுவிட்ச் இந்த பாக்ஸ் வருது. இது எதுக்குன்னா, பாத்ரூமுக்கு வெளியில் சுவிட்ச் இருந்துச்சுன்னா இது உள்ளுக்குள்ளே ஆன் ஆஃப் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா, இதுக்குள்ளே ஏதோ ஒரு மேஜர் மிஸ்டேக் ஆச்சுன்னா இங்கே ட்ரிப் ஆகும்.
ஸோ இந்த ஒரு ஃபெசிலிட்டிக்காக இதில் ஒரு 300 ரூபாய் வந்து, ஏன்னா எம்சிபி 25 ஆம்ஸ் போடுறோம் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு 120 ரூபா 170 ரூபா வரைக்கும் வரக்கூடியது இருக்குது. இந்த பாக்ஸோட காஸ்ட்லாம் சேர்த்து ஒரு 110 ரூபா வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த 300 ரூபா வித்தியாசம் வர்றது இதுதான். எல்லாத்துலேயுமே பின்னாடி சீரியல் நம்பர், டேட் ஆஃப் மேனுஃபேக்சரிங், வாரண்டி, இது இல்லாமல் வாரண்டி கார்டு தனியாக வந்து கொடுத்துரும். 7 இயர், அதாவது 7 வருஷம் ரெண்டுக்குமே இருக்குது. 7 வந்து நாங்கள் 2+5ன்னு சொல்லுவோம். 2 வருஷத்துக்குள்ளே இருக்க எலமெண்ட்டுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி ஆகும். 5 வருஷம் சர்வீஸ் ஃப்ரீ. ஏன்னா ஒரு சர்வீஸ்ன்னு போனால் தான் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா 100 ரூபா 200 ரூபா 300 ரூபா 5 வருஷம் கூட 1 ரூபா கூட வாங்க மாட்டோம். ரெண்டாவது, வெளியூர்லேருந்து இது வேணும்னு கேட்டு எங்களுக்கு பணம் போடுறவங்களா இருந்தால் இந்த ஒரு பர்டிகுலர் வாட்டர் ஹீட்டர் 1 கிலோக்குள்ளே இருக்கிறதுனால இது எங்கள் செலவுலேயே கொரியரில் அனுப்பிச்சி விட்றோம். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில், இதாவது கொரியர் செலவை வந்து ஃப்ரீயாக பண்ணி அனுப்புகிறோம் நம்ம. ஓகே, ஆனால் பட் நல்லா தெளிவாக சொல்கிறேன், நிறைய வீடியோஸ் எங்களுக்கு இருக்குது. இது 1 கிலோ இருக்கிறதுனால 15 கிலோ அதெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம். இந்த வாட்டர் ஹீட்டரை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து பண்ணுறோம். இது வாங்க எப்படி என்னதுன்றதை உங்களுக்கு ஆன் பண்ணி செக் பண்ணி காமிச்சிட்றேன் நான். ஓகேங்களா? நான் சொன்ன விஷயம் நீங்கள் இதுக்காக நான் டெமோக்கு போகிறேன். இது ஆன் பண்ண 30 செகண்டில் சுடு தண்ணி வரும். உங்கள் டேங்க் தண்ணி தீர்ற வரைக்கும் வந்துகிட்டே இருக்கும். ஒருத்தர் வேணாலும் குளிக்கலாம், 1000 பேர் வேணாலும் குளிச்சுக்கலாம். ஒரு கல்யாணம் அந்த 30 செகண்ட் தாங்கிறத நம்ம என்ன சொல்கிறத விட அதை செஞ்சு காமிச்சிட்றது தான் உங்களுக்கு எதுவுமே நல்லாயிருக்கும். பார்த்துடலாம் வாங்க. ஓகே கைஸ், நான் சொன்ன ஒரு 4 விஷயம். இதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிளம்பர், எலக்ட்ரிஷியன் தேவையில்லைன்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இங்கே ஒரு ஆணி இருக்குது பாருங்கள், நல்ல ஆணியை காட்டிடுங்க. உங்களுக்கு ஆணி இருக்குது பாருங்கள். எல்லார் வீட்லேயும் மோஸ்ட்லி பாத்ரூம் அப்படிங்கிறது ஃப்ளோரில் இருந்து உங்களுக்கு ஒரு 3 அடி கேப்பில் தான் பைப் வச்சுருப்பீங்க. ஸோ இந்த ஒன்று பைப் இங்கே இருக்குல்ல, இங்கே இருக்கும். அதே மாதிரி சீலிங் வந்து ஒன்று 7 அடி வரைக்கும் தான், 7 அடி தான் இருக்குது. 10 அடி மோஸ்ட்லி வைக்க மாட்டாங்க. ஸோ ஃப்ளக்கு வந்து அங்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு செட்டப் இருக்குது. ஸோ பாத்ரூம்லாம் இங்கே பாருங்கள். இப்போ நான் இதை சும்மா ஜஸ்ட் ஹேங் பண்ணிட்டேன். அப்போ இதுக்கு பிளம்பர் நான் வேண்டான்னு சொன்னதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தான் பண்ணியிருக்கோம். நான் முன்னாடி சொன்னதே தான், தயவு செஞ்சு தண்ணியை ஓப்பன் பண்ணாமல் வெறும் ஃப்ளக்கை கூட நான் போடல. ஃபஸ்ட்டு இதை பைப்பில் கனெக்ட் பண்ணுறேன் பாருங்க. சும்மா சொருனா போதும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், நல்லா கையை எடுத்துக்கிட்டேன், இப்படி சொருவிட்டா போதும், அவ்வளோதான். இப்போ தண்ணி திறந்து விட்றோம். தண்ணி வந்து இது வழியாக வெளியில் அவுட்டில் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வரணும். ஒரு சிலர் திறந்து விட்ட உடனே போய் சுவிட்ச் போடுறோம், அதுவும் பண்ணாதீங்க. ஒரு பைப்பையும் அட்டத்தில் வந்து இங்கேயும் பண்ணும், அப்படி பண்ணக்கூடாது. ஸோ இது வழியாக கோல்டு வாட்டர் வெளியே வரணும். நான் அது வரைக்கும் பாருங்கள் ஃப்ளக்கு போடவே இல்லை, நான் இன்னும் சும்மா கூட சொருவல. ஸோ வருதுங்களா? ஓகே, இப்போ நான் தண்ணியோட அளவு வந்து குறைச்சிட்றேன். ஜஸ்ட் ஒரு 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 ட்ராப் மாதிரி வச்சிட்றேன் நான் உங்களுக்கு வந்து. ஸோ இதை வந்து ப்ளக்இன் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணுறேன். சுவிட்ச் ஆன் பண்ணால் பாருங்கள் 2 லைட் இருக்குது. இதில் க்ரீன் லைட்டு மட்டும் ஆன் ஆகிருக்கு, ரெட் லைட் ஆன் ஆகலை. ஸோ இப்போ இருந்து ஆக்டிவேட் ஆச்சு. டைம் உங்களுக்கு வீடியோவில் டைமிங் காட்டுவாங்க, பார்த்துங்க. நான் சொன்ன 30 செகண்ட் பாருங்கள், தொட்டு பாருங்கள். தண்ணி கோல்டு வார்ம் ஆகிடுச்சு பாருங்கள். தண்ணி கோல்டு வாட்டர் வார்ம் ஆகிடுச்சு. ஒரு 5 செகண்டில் வார்ம் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ ஹீட் ஆகும். இன்னும் ஒரு படி உங்களுக்கு மேலே போய் சொல்கிறேன். நம்ம தொட்டு பார்த்தோன்னா ஐயோ சார் கொதிக்குது சுடுது அப்படின்னு சொல்கிறத கூட நீங்கள் நம்புவீங்களான்னு கொஞ்சம் இந்த இடத்த ஜூம் பண்ணிக்கிட்டே கொஞ்சம் நேரத்தில் ஆவியே வரும். ஸோ தண்ணியோட பாயிலிங் கண்டிஷன் என்னங்கிறத கூட நம்ம ஸோ இப்போ தொட்டு முந்திக்கு இப்போ தொட்டு பாருங்கள். முன்னாடி தொட்டிங்க இல்லைங்களா? ஸோ இப்போ நல்லா ஆல்மோஸ்ட் கொதிக்க ஆரம்பிச்சு, தண்ணி ரொம்ப ஹீட்டில் இருக்குது. ஆமாம், நான் இது எதுக்காக உங்களுக்கு இப்படி ஸ்லோ வச்சிருக்கிறேன்னா, இதை காட்டணும். இப்படியெல்லாம் வச்சு நீங்கள் குளிக்க முடியும். இப்படி எடுத்துக்க பாருங்க, ஆவி வர்றது, ஸ்டீம் வர்றது தெரியுதுங்களா உங்களுக்கு கேமராவில் ஓரளவுக்கு? அதுக்காக தான் நான் வச்சிருக்கேன், உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான். இந்த 30 செகண்டில் எப்படி ஸ்டீம் வருது அப்படிங்கிறதுக்கு பாருங்க. ஸ்டீமில் வந்து நல்லாவே வருது உங்களுக்கு வந்து அந்த 30 செகண்ட். எப்படி இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா, டேப்பை வந்து கொஞ்சம் வந்து ஸ்பீடாக வந்து திறந்து விட்ருங்க. ஸோ தண்ணியோட டேப்போட வேகத்தை இன்க்ரீஸ் பண்ண டெம்பரேச்சர் டிக்ரீஸ் ஆகும். ஏன்னா உள்ளே போயிட்டு உடனே வருது. தண்ணியோட ஸ்பீடை வந்து ஸ்லோ பண்ண ஹீட் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுதான் இதோட மெத்தடு உங்களுக்கு வந்து. ஸோ இப்படி விட்டுட்டீங்கன்னா பாருங்க, இதில் நல்லாவே கொதிக்குது. இந்த ஹீட் நீங்கள் 500 பேர் வேணாலும் குளிச்சுக்கலாம். ஒரு பக்கெட் இந்த ஸ்பீடில் வச்சிங்கன்னா அதாவது ஒரு நிமிஷத்துக்கு 3 லிட்டருங்க. அப்போ 1 மணி நேரத்துக்கு 60 நிமிஷம். அப்போ 3 × 6 180 லிட்டரு. இது 20 லிட்டர் பக்கெட்டு. அப்போ என்ன 109லேருந்து 10 பக்கெட் எடுக்கலாம் 1 மணி நேரத்துக்கு. ஸோ நம்ம ஊராக இருந்துச்சு, அதே ஊட்டி கொடைக்கானல் இருந்தால் ஒரு 6 பக்கெட் 5 பக்கெட் கம்மி. ஏன்னா அங்கே ரூம் டெம்பரேச்சர் இன்னும் கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். ஸோ ஓகே, இப்போ நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன், என்ன கேட்க வர்றீங்களே, இதான் சொல்லுங்கள். அவங்க கிட்டத்தட்ட நான் அவங்கள்ட்ட ஹீட்டர் வாங்கி கொடுத்துருக்கேன். ஒரு ஹீட்டர் ஒரு பெரிய கம்பெனியில் அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. என்ன கேட்டால் அவங்களுக்கு ஷாக் அடிச்சிருமான ஒரு பயம் அவங்களுக்கு இருந்துச்சு. இப்போ வரைக்கும் அவங்க யூஸ் பண்ணல. அதை பற்றி நீங்கள் வெரி நைஸ், நல்ல விஷயம். ஸோ நான் பாருங்கள், நான் இப்போ இந்த இடத்துல வெட்டாக இருக்கு, ஈரமாக இருக்கிற இடத்துல செப்பல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன் நான். ஸோ முதல்ல நம்ம வந்து தண்ணியை வந்து டேரெக்டாக நான் வந்து நல்லா கொதிக்கிறதுனால தண்ணியை வந்து கை வைக்கிறேன். அப்படியே கை வச்சு கூட மேலே வைக்கிறேன். முக்கியமாக என்னென்னா, இன்றைக்கி டெக்னாலஜி எவ்வளவோ வளர்ந்துருச்சு. இன்னமும் இருக்கிறாங்க அந்த பக்கெட்டில் போடுற ராடு வாட்டர் ஹீட்டரை வாங்கி கொண்டு போட்டு அதில் கை வச்சு பார்க்குறவங்களும் அதெல்லாம் அவங்களோட அறியாமை. அவன் ஷாக் அடிக்குன்னு சொல்லியே தான் கொடுக்குறான். அந்த பக்கெட்டில் போடுறோம் இல்லைங்களா, இதெல்லாம் உங்களுக்கு ஷாக்கே அடிக்க பாருங்க. தண்ணி அந்த தண்ணியோட வர கண்டினியூ தண்ணியோட தான் நம்ம வந்து பிடிக்கிறோம். அந்த மாதிரிலாம் ஒன்றும் வந்து ஷாக் அடிக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லை.
ஈர கையோட தான் வைக்கிறோம், ஒன்றும் இல்லை. பட் இப்படி வைக்க வேண்டாம், இதெல்லாம் ஷாக். ஏன்னா ஐஎஸ்ஐ இருக்கிற எலமெண்ட் தெர்மோஸ்டாட் தான் உள்ளே போட்டிருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எந்த வாட்டர் ஹீட்டருமே ஐஎஸ்ஐ இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ஷாக் அடிக்காது. ஓகே ஓகே. ஏன்னா அந்த அக்கா கிட்டத்தட்ட ஒரு கிளினிக்ல பாத்துறேன், இப்போ வரைக்குமே அவங்க புதுமை குடிப்பாங்க. இல்லை, அது வந்து அவங்களோட ஒரு அறியாமை தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க நீங்கள் விசாரிச்சு வாங்கினா தான். பயம் பயம் அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஐஎஸ்ஐ சிம்பிளுக்காக எதுவுமே வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டேப் வாட்டர் இதெல்லாம் தப்பு பண்ணுவாங்க. இப்போ நான் பைப் அடைச்சிட்டேன், ஆனால் இதுக்குள்ளே தண்ணி ஃபில்லாக இருக்குது. அப்போ என்ன பண்ணால் இந்த உள்ளே இருக்க தண்ணி 90 டிகிரி போனவுடனே நம்ம யூஸ் பண்ணலாம். இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும், ஃபேஸ் நியூட்ரல் கட்ட. அப்போ ஆஃப் ஆகுதுன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்க? க்ரீன் லைட் எரியுது இல்லைங்களா, பாடியை பிடிச்சி பாருங்களேன். உங்களுக்கு மேபி சும்மா இந்த கொதிக்கும் சைடில் வைவீங்க, நல்லா ஆவிலாம் உள்ளே கொதிக்கிறது தேக்குது, அதிருது பார்த்தீங்களா, வைப்ரேஷன் ஆகுது பார்த்தீங்களா, ரெட் லைட் வந்துருச்சு பாருங்க. ஸோ 100 டிகிரி போனோடனே இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடுச்சு. நீங்கள் இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் வீட்டில் இப்போ என்ன பண்ணுறேன், நான் சுவிட்ச் ஆன் பண்ணாலும் ஆன் ஆகாது, இங்கே திறந்தாலும் ஆன் ஆகாது. பட் மற்ற வாட்டர் ஹீட்டர்லாம் என்ன ஆகும்னா டெம்பரேச்சர் குறைஞ்ச உடனே தானாகவே ஆன் ஆகிடும். ஓகேங்களா. இது எப்போ ஆன் ஆகும்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி நல்லா திறந்து விட்டு இந்த பட்டன் இருக்கு இல்லைங்களா, இதை ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் ஆன் ஆகும். இது வந்து ரீஸ்டார்ட், மேனுவலாக ரீஸ்டார்ட் பண்ணணும். மற்ற வாட்டர் ஹீட்டர்லாம் ஆட்டோமேட்டிக் ரீஸ்டார்ட் ஆகும், இது மேனுவலாக ரீஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஆன் ஆகும். இப்போ பாருங்கள், அமுத்துறேன், க்ரீனுக்கு மாறிடுச்சு. ஓகேங்களா, இவ்வளோதான் விஷயம். ஸோ அதனால் இது உள்ளுக்குள்ளே தண்ணி ஃபில்லாக இருக்கணும். அது இல்லாமல் நம்ம என்ன ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் அது வாரண்டியில் வந்து கிளைம் ஆகாது. ஓகே. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வின்டர் சீசனில் யூஸ் பண்ணி சம்மர் சீசனில் கலட்டி வைக்கிறதுனா கூட வச்சுக்கலாம். ஸ்க்ரோலிங்கில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா நம்ம யாருக்கு வேணாலும் இதை ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் அனுப்பிச்சி விடலாம்.